ஊபில ஃபேலட் ஆஃப் ஃபனிங்கல் பிளாஸ்டி அப்படின்னா என்னங்க? டொர்ரு, கர்ரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் உள்ளவங்க வந்து கொரட்டை விட்டு தூங்குறப்ப நம்ம தூங்க முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. நம்ம நிம்மதியாக போயிருங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தொண்டையில் செய்யப்படும் ஒரு சிறிய சிகிச்சை பெயர் தான் ஊபில ஃபேலட் ஆஃப் ஃபனிங்கல் பிளாஸ்டி. உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 4ல் ஒருத்தர் வந்துட்டு கொரட்டை விடுறாங்க. பெண்களும் பார்த்தீங்க அப்படின்னா சளைக்காமல் கொரட்டை விடுறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கொரட்டை விடுறதுல 3ல் ஒருத்தவங்க பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கொரட்டையை நானும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது எங்கே நடந்துச்சு அப்படின்னா, ஸோ ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நான் சென்னைக்கு போயிட்டு இருந்தேன், ஒரு இன்டர்வியூக்காக போயிட்டு இருந்தேன். அப்போ என்னாச்சு அப்படின்னா, இன்னொரு பக்கத்து சீட்டில் இருக்க ஒருத்தர் வந்துட்டு நல்லா குருன்னு தாறுமாற கொரட்டை விட்டதில் நான் இங்கே திரும்பி படுக்கிறேன், அங்கே திரும்பி படுக்கிறேன். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ போகிறேன், அங்கே போயிட்டு நான் கொரட்டை விட்டது தான் மிச்சம். ஸோ இந்த கொரட்டையை நிறுத்துறதுக்காக அமெரிக்காவில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 300க்கும் மேற்பட்ட கருவிகள் வந்துட்டு பேட்டன்ட் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, 45 வயதிற்கு உட்பட்டவர்கள் தன்னுடைய குரட்டை சத்தத்தை கேட்டு தாங்களே எழுந்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலங்க. ஆனால் இப்படி ஒரு ரிசர்ச் வந்துட்டு நடந்திருக்கு. ஊல ஃபேலட் ஆஃப் ஃபனிங்கல் பிளாஸ்டி அப்படின்ற சிகிச்சையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, த்ரோட்ல இருக்க டிஷ்யூ வந்துட்டு ரீமாடல் அண்ட் ரிமூவ் பண்ணுறது தான் வந்துட்டு இந்த சிகிச்சை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் எந்த டிஷ்யூ வந்துட்டு ரிமூவ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டான்சில்ஸ் ரிமூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அடெனாய்ட்ஸ் அப்படின்ற ஒரு டிஷ்யூ ரெண்டுமே ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ரீமாடல் பண்ற டிஷ்யூஸ் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊலா அப்படின்ற டிஷ்யூ வந்துட்டு ரீமாடல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாஃப்ட் பேலட் அப்படின்றத வந்துட்டு ரீமாடல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபரின்ஸை வந்துட்டு ரீமாடல் பண்ணுவாங்க. ஸோ இது வந்துட்டு UPPP அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது UP3 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட சக்ஸஸ் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 90% வந்துட்டு சக்ஸஸ் ரேட் இருக்குங்க. அண்ட் 60 to 70% ஆஃப் பர்சன்ஸ் வந்துட்டு என்டைர்லி கியூர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒபிஸாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நார்மலாக இருக்கவங்களுக்கு இதில் நிறையா ரிஸ்க் வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரிஸ்க்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க.